ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தி டுடே பட்ஜி சேனல். முதல்ல நம்ம புதுசாக எதனா வாங்க போகிறோம், இல்லைனா எதனா வளர்க்க போகிறோம், செல்லப்பிராணிகள் எதனா வளர்க்க போகிறோம் அப்படின்னா அதை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அது நல்லபடியாக நம்மளால் வளர்க்க முடியும். நான் எப்போயுமே புதுசாக அதெல்லாம் வளர்க்குறதுக்கு முன்னாடி அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுப்பேன். இப்போ நான் ஆல்ரெடி பட்ஜிஸை பற்றி மற்ற சேனல்லாம் பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டுன்னு தான் நான் இப்போ பட்ஜி வளர்க்குறேன். பட்ஜி தான், அதாவது லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் நிறைய பேர் வீட்டில் இந்த லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பீங்க. வளர்த்ததுக்காக தான் இந்த சேனல்லே பார்க்க வந்திருப்பீங்க. நீங்கள் வளர்க்குற லவ் பேர்ட்ஸ் எப்படி சீக்கிரமாக முட்டை போட வைக்கிறது, முதல்ல எப்படி அது சிக்கா இல்லைனா செமி அடல்ட்டா இல்லை அடல்ட்டா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோ. முதல்ல நம்ம சிக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ பட்ஜீஸோட ஏஜ் நம்ம அதோட கண்ணை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். அதோட கண் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக இருக்கும். அது ரொம்ப பிளாக்காக ஃபுல்லாகவே பிளாக்காக இருந்ததுன்னா அது சிக்குனா 1 to 4 months ஆகிற சிக்கு. 1 to 4 months ஆகுது, அது பிறந்து 1 to 4 months ஆகுது அப்படின்னு அர்த்தம். அதுவே செமி அடல்ட் அப்படின்னா அது கண்ணில் லேசாக ஒயிட் சர்க்கிள் தெரியும். ஒயிட் சர்க்கிள் ரொம்ப மெல்லிஸாக ஒரு கோடு போட்ட மாதிரி, ஒரு கலர் பென்சிலில் கோடு போட்ட மாதிரி ரொம்ப மெல்லிஸாக தெரியும். அந்த மாதிரி ஒயிட் சர்க்கிள் வரும்போது அதுக்கு 4 to 8 months அப்படின்னு அர்த்தம். 4 to 8 months வரைக்கும் அந்த மாதிரி இருக்கும் அதுக்கு. அது செமி அடல்ட் ஸ்டேஜ். நெக்ஸ்ட்டு அடல்ட் ஸ்டேஜ். இந்த அடல்ட் ஸ்டேஜில் அதுக்கு ஒயிட் சர்க்கிள் ரொம்ப கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். செமி அடல்ட்டை விட கொஞ்சம் பெருசாகவே அந்த ஒயிட் சர்க்கிள் நம்மளால் ஈஸியாக பார்க்க முடியும். அந்த மாதிரி அதோட கண்ணில் இருந்ததுன்னா அது 8 to 8க்கு above 8 months ஆகுது அப்படின்னு அர்த்தம். above 8 months மேலே அந்த மாதிரி ஆகிடும் அதுக்கு. அது அடல்ட் ஸ்டேஜ். இப்படி தான் நீங்கள் பட்ஜீஸோட ஏஜை ஐடென்டிஃபை பண்ணணும். இப்போ நான் சொன்ன மெத்தட்ஸ் வச்சு நீங்கள் ஈஸியாக அதோட ஏஜை ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இதில் அடல்ட் ஸ்டேஜில் இருக்கிறது தான் முட்டை வைக்கும். இப்போ எனக்கு ஒரு ஃபீமேல் தான் முட்டை வச்சுருக்கு. அது அந்த பானைக்குள்ளே இருக்குது, அதனால் உங்களுக்கு அதை காமிக்க முடியல. அது என்கிட்ட ஒரே மாதத்தில் முட்டை வச்சுது. நீங்களும் இதை ஐடென்டிஃபை பண்ணி பிரித்து வச்சிங்கன்னா உங்களுக்கும் ஒரே மாதத்தில் முட்டை வைக்கும். உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ்.